ஃபேஸ்புக்கிலேருந்து நமக்கு ஒரு நியூ இயர் கிஃப்ட் அனுப்பியிருக்கிறாங்க. நியூ இயர் முடிஞ்சு 10 நாள் கழிச்சு தான் நம்ம கையிலே வந்து சேர்ந்துருக்குது. இந்த கிஃப்ட்டில் என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறத ஓப்பன் பண்ணி காட்ட போகிறேன், பார்ப்போம். ஓப்பன் பண்ணியாச்சு. மேலேயே ஃபேஸ்புக் லோகோ இருக்குது. ஃபேஸ்புக் லோகோவில் என்ன இருக்குதுன்னு தூக்குனா ஒரு பேக் கொடுத்துருக்குறாங்க. அந்த பேக்கை ஓப்பன் பண்ணுவோம். பேக்கை ஓப்பன் பண்ணால் உள்ள ஒரு பில்லோ மாதிரி இருக்குது. அதில் ஃபேஸ்புக் லோகோ போட்டிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் டிஷர்ட் மாதிரி ஒன்று கொடுத்துருக்குறாங்க. ஒரு கேப் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. லாஸ்ட் டைம் ஒயிட் கலரில் கொடுத்துருந்தாங்க. இப்போ வந்து ஒரு டார்க் ப்ளூ மாதிரி ஒன்று கொடுத்துருக்குறாங்க. இந்த டைமும் ஃபேஸ்புக்கோட கீ செயின் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. ஒரு மாஸ்க் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. ஸோ கொரோனா ரொம்ப வேகமாக ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்குது அப்படிங்கிறத அவங்களும் ஒரு அவேர்னஸாக க்ரியேட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் ஹாப்பி நியூ இயர் அப்படின்னு ஒரு கார்டு இருக்குது. கடைசியாக ஃபேஸ்புக் லைக் பட்டனோட ஒரு ரோப் மாதிரி ஒன்று கொடுத்துருக்குறாங்க. இவ்வளோ தான் இருக்குது, வேறு எதுவுமே இல்லை.